இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிளிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणी। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण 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 हरे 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 राम कृष्ण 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम हरे हरे कृष्ण। हरे कृष्ण। நம்ம 8வது சாப்டர் வரத்தை கிடைதல் அப்படிங்கிற அந்த சாப்டர் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல 15 ஸ்லோகங்கள் நேத்து நம்ம பார்த்தோம். அந்த 15 ஸ்லோகத்தோட முடிவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. Hare Krishna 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 Hare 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 Ram Rama Rama Hare Hare.
சரி கிருஷ்ணா. இந்த கடைசி 2 ஸ்லோகங்கள்ல ஒரு முக்கியமான பாயிண்ட் தூய பக்தன். அதாவது இது எத்தனாவது ஸ்லோகம் அப்படின்னா 14வது ஸ்லோகம். அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் அதை நான் உங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். தூய பக்தனினுடைய விசேஷ குணம் என்னவென்றால் அவன் இடம் நேரம் கருதாமல் எப்பொழுதும் அவன் கிருஷ்ணரை மட்டும் பிறளாது எண்ணிக்கொண்டுள்ளான். இந்த பாயிண்ட் நான் ஒரு எக்ஸாம்பிளோட விளக்கினேன் அப்படின்னா நீங்க ரொம்ப ஈஸியா புரிஞ்சுப்பீங்க. இடம் கிடையாது, நேரம் கிடையாது, எப்ப வேணா நம்ம ஜபம் பண்றோம் இல்லைங்களா? அப்படிதான் நம்மளுக்கு பிரபுபாதர் வலியுறுத்தி இருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, நீங்க இடம் நேரம் காலம் எல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இடம் பார்க்க வேண்டாம், நேரம் பார்க்க வேண்டாம், அதை கருதாமல் எப்பொழுதும் கிருஷ்ணரை பற்றி ஒரு தூய பக்தன் நினைத்து கொண்டே இருப்பான். பகவான் சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய காலை கடன்களை எல்லாம் முடித்து கொண்டு வர்றார். அப்போ அவர் என்ன பண்றார் அப்படின்னு கேட்டா, அவர் இப்படி நாக்க கடிச்சுக்கிட்டே வர்றார். ஏன் அப்படின்னு ஆப்போசிட்ல ஒரு பக்தர், அவர் பேரு கோபால் அப்படிங்கிற பேரு. அவர் கேட்கிறார் மகாபிரபுவை பார்த்து, சுவாமிஜி நீங்க ஏன் நாக்க இப்படி கடிச்சிட்டு வர்றீங்க அப்படின்னு கேக்குறார். அப்போ அவர் என்ன பதில் சொல்றார் மகாபிரபு, இந்த நாக்குக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு களங்கமான இடத்துல, ஏன்னா அவர் காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கார், ஒரு களங்கமான இடத்துல இருந்தா கூட இந்த நாக்கு என்ன பண்ணுது, பகவானுடைய நாமாவை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த நாக்குக்கு கொஞ்சம் கூட எந்த இடத்துல என்ன சொல்லணும் அப்படிங்கிற விவரமே தெரியல அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த கோபால் அப்படிங்கிற அந்த பக்தர் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, சுவாமிஜி எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கலாமா உங்ககிட்ட அப்படின்னு கேட்கிறார். சைத்தன்ய மகாபிரபு யார்? சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் தான், சரிங்களா? அவர்கிட்ட கேட்கிறார். அவர் ஒரு மனித உருவில சைத்தன்யராக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். அவர்கிட்ட அவர் கேட்கிறார், எனக்கு ஒரு சந்தேகம் உங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்ட்டு. இந்த புனித நாமத்தை எப்பவுமே பகவானுடைய நாமாவை சொல்லிக் கொண்டே இருக்கணும். அதுவும் இறக்கும் தருவாயில சொன்னாதான் நம்ம எங்க போவோம், பகவானுடைய லோகத்தை அடைய முடியும்னு சொல்லி சாஸ்திரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம ஒரு களங்கமான இடத்துல, ஒரு கலங்கப்பட்ட இடத்துல நம்ம இருக்கும் போது பகவான் நாமாவை சொல்லாம நம்ம இருந்தோம்னா, அந்த சமயத்துல நம்மளுடைய உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுடைய கதி என்னவாகும்? நம்ம பகவான் கிட்ட போய் சேர மாட்டோமே அப்படின்னு கேக்குறாரு. பகவானுடைய நாமாதான் எந்த இடத்துல எப்படிப்பட்ட களங்கங்கள் நிறைந்த இடமாக இருந்தாலும், அமங்கலங்கள் நிறைந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தை மங்களகரமானதாக மாற்றி விடுமே. அப்போ நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, எந்த இடத்திலுமே பகவானுடைய நாமாவை நம்ம தாராளமா சொல்லலாமே அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்றார். அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டார் மகாபிரபு. சந்தோஷப்பட்டுட்டு அவர் என்ன சொல்றார், இனிமே உங்க பேரு வெறும் கோபால் இல்ல, கோபால குரு. ஏன்னா குருவாக இருந்து உபதேசம் பண்ணியிருக்கிறார். எல்லா இடத்துலயுமே பகவானுடைய நாமாவை நேரம் பார்க்க வேண்டாம், காலம் பார்க்க வேண்டாம், இடம் பார்க்க வேண்டாம், இது மங்களமான இடம், இது அமங்கலமான இடம் அப்படிங்கிற இதுவே வேண்டாம். எல்லா இடத்துலயுமே நம்ம பகவானுடைய நாமாவை சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் தூய பக்தர்கள் விசேஷ குணம் என்னவெனில், இடம் நேரம் கருதாமல் எப்பொழுதும் அவர் கிருஷ்ணரை மட்டும் பிறளாது எண்ணிக்கொண்டுள்ளான். இந்த லைனுக்கு இப்ப உங்களுக்கு அர்த்தம் கரெக்டா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த யோகிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா 5 விதமான பக்தி பண்றாங்க. இதெல்லாம் ரசம் அப்படின்னா டேஸ்ட். சோ 5 விதத்துல பக்தர்களுக்கு தூய பக்தர்களுக்கு என்ன அப்படின்னா அந்த நாமா சொல்றதுல ஒரு டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த யோகிகள் எப்படி எல்லாம் பக்தி செய்யறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சாந்த பக்தர் அப்படின்னு ஒரு வகையான பக்தர்கள். அவர்கள் எப்பவுமே பக்தி தொண்டுல ரொம்ப சாந்தமா எல்லாமே அவங்க செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் பக்தி தொண்டை செஞ்சிட்டு இருப்பாங்க, சாந்தமா செஞ்சிட்டு இருப்பாங்க. சாந்த பக்தர் அப்படிங்கிறவங்க. அடுத்தது தாசிய பக்தர். தாசியம் அப்படின்னாவே ஒரு அடிமையை போல. எப்படி ஸ்ரீராம பிரானுக்கு அனுமன்
இல்லைங்களா? ஆஞ்சநேயர் வந்து எப்படியெல்லாம் பணிவிடை செய்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுதான் வந்து சேவகனாக அந்த மாதிரி வந்து பக்தி பண்றது தாஸ்ய பக்தி. அடுத்தது வந்து சக்கியம். சக்கியம் அப்படின்னா ஒரு நண்பரை போலே. எப்படி அர்ஜுனர் வந்து பகவானுக்கு ஒரு நண்பர், எப்படியெல்லாம் வந்து பகவானை வந்து போற்றி புகழுகிறார், அவருக்கு எப்படியெல்லாம் வந்து பகவான் மேல பக்தி தொண்டு செய்யறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்த விதமான பக்தி. அடுத்தது என்னன்னா வாத்சல்ய பக்தி. வாத்சல்யம் அப்படின்னா என்ன? ஒரு பேரண்ட்ஸ் குழந்தை மேல காட்டுற அன்பு, அந்த மாதிரியான ஒரு பக்தி. அதுக்கு வந்து யசோதாமா நந்தகோபுர வந்து சொல்லலாம். சரிங்களா? அந்த மாதிரி பெற்றோராக ஈடுபட்டுள்ளனர். அடுத்தது வந்து மாதுரிய பக்தி. மாதுரிய பக்தி அப்படின்னா பகவானை வந்து ஒரு காதலராக எண்ணிக்கொள்வது. அதுதான் பக்திகளிலே மிக உயர்ந்த பக்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்முடைய ஆழ்வார்கள் எல்லாருமே வந்து பகவான் மேல மாதுரிய பக்தியை தான் வந்து காமிச்சாங்க. சோ அதுதான் பகவானுக்கு மிகவும் பிடித்த பக்தியும் கூட. சோ இந்த மாதிரி 5 விதமான விதங்களிலே நம்ம வந்து இந்த இதை மறந்துடக்கூடாது. நீங்க உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும், அதனாலதான் இந்த பாயிண்ட் நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்றேன். மறுபடியும் இந்த பாயிண்ட்ஸ் என்னென்னு சொல்லிடுறேன். சாந்த பக்தி, தாஸ்ய பக்தி, சக்கிய பக்தி, வாத்சல்ய பக்தி, மாதுரிய பக்தி. இதுல உங்களுக்கு எதுவும் டவுட் இல்லையே? இன்னொருத்தர சொல்லுங்களேன் மாதாஜி. சாந்த பக்தி அப்படிங்கிறது வந்து சாந்தமா, அந்த பக்தர்கள் ரொம்ப சாந்தமா பக்தி பண்ணுவாங்க. அடுத்தது வந்து தாஸ்ய பக்தி, எப்படி ஒரு சேவகனாக, எப்படி ஸ்ரீராம பிரானுக்கு ஆஞ்சநேயர் இருந்தாரோ அந்த மாதிரி. அடுத்தது வந்து சக்கிய பக்தி, ஒரு நண்பரை போலே, அர்ஜுனனும் பகவானும் எப்படி அந்த மாதிரி. அடுத்தது வந்து வாத்சல்ய பக்தி, ஒரு பெற்றோராக. நம்ம வந்து இப்ப கூட ஒரு கிருஷ்ணரை வந்து நம்ம வந்து குழந்தையா நினைச்சிட்டு கும்பிடுறோம் நிறைய பேர், இல்லைங்களா? நான் கூட அந்த மாதிரிதான். சோ அந்த மாதிரி வாத்சல்ய பக்தி, பகவானை வந்து ஒரு குழந்தையா நினைச்சிட்டு நம்ம வழிபாடுகள் செய்யறோம். அந்த மாதிரி எடுத்துக்காட்டா யசோதாமா நந்தகோபுர சொல்லலாம். அடுத்தது வந்து மாதுரிய பக்தி. மாதுரிய பக்தி வந்து நம்முடைய கோபியர்கள் செய்தது, ஆழ்வார்கள் செய்தது. சரிங்களா? அதுதான் உலகிலேயே மிகச்சிறந்த பக்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்முடைய பெரிய ஆழ்வார், எல்லா ஆழ்வார்களுமே வந்து அந்த மாதுரிய பக்தியை தான் வந்து செஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ அதுதான் வந்து ஒரு தூய பக்திக்கு இந்த 5 விதமான பக்தியில எது வேணுமா நம்மளுக்கு ரொம்ப விச் இஸ் வெரி க்ளோஸ் டு த ஹார்ட் அப்படி இருக்குதோ அதை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம அந்த விதமான ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்ம பகவானோட நம்ம மெயின்டைன் பண்ணலாம், அவருக்கு பக்தி தொண்டு செய்யலாம். அதுதான் வந்து இந்த பாயிண்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது. சோ இது நம்ம நேத்தினுடைய போர்ஷன், நம்ம இதை பார்த்துட்டோம். சோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 16வது ஸ்லோகம். 16வது ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மாதாஜி இன்னும் ஒரு நிமிஷங்க. இந்த பக்தியில நீங்க 2வது 3வது பாயிண்ட் சொல்லுங்க. சாந்த பக்தி, அப்புறம் சாந்த பக்தி அது என்னன்னு தெரியும் உங்களுக்கு? தாஸ்ய பக்தி, தாஸ்யம். தாஸ்யம் உதாரணம் சொல்லுங்க மேடம். ஆஞ்சநேயரும் ஸ்ரீராம பிரானும். ஓகேங்க. அடுத்தது சக்கிய பக்தி, ஒரு நண்பனாக அர்ஜுனரும் பகவானும். ஓகேங்க மாதாஜி. அடுத்தது வாத்சல்ய பக்தி, நந்தகோபர் யசோதாமா, குழந்தையாக பாவிப்பது, குழந்தையா நினைச்சுக்கிறது. மாதுரிய பக்தி, ஒரு காதலராக பகவானை நினைத்து நம்ம அன்பு தொண்டு செய்யறது. சரிங்க மாதாஜி. அப்போ ஒரு தூய பக்தன் பரமபுருஷரை மறக்க முடியாது என்பதால் அவரை அடைவது அவனுக்கு மிகவும் எளிதாகிறது. தூய பக்தனால் ஒரு கணம் கூட, ஒரு க்ஷணம் கூட பகவானை வந்து மறக்க முடியாது. அது போல பகவானும் தூய பக்தனை ஒரு கணம் கூட மறக்கிறது கிடையாது. 2 பேருமே மியூச்சுவலா. சோ இதுவே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் மகாமந்திரத்தை உச்சரிக்கும் கிருஷ்ண உணர்வு முறையின் மிகச்சிறந்த வரப்பிரசாதமாகும். நம்ம இத சொல்லும் போது இத கேட்கிறவங்களுக்கு நம்ம யார ஞாபகப்படுத்துறோம்? பகவானையும் ராதா ராணி, ஸ்ரீமதி ராதா ராணி. ஹரே அப்படின்னா ஸ்ரீமதி ராதா ராணியை குறிக்கிறது. கிருஷ்ணா அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை குறிக்கிறது. ராமா அப்படின்னா பலராமரை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிச்சுட்டு இருக்கும் போது மத்தவங்க கேட்டா அவங்களுக்கு நம்ம கிருஷ்ணரை ஞாபகப்படுத்துகிறோம்.
சோ அவங்களும் அந்த கிருஷ்ண உணர்வை, அந்த ஒரு சனமாவது அந்த நினைப்பை வந்து அவங்களுக்கு நம்ம தருகிறோம். எப்பவுமே எங்கேயுமே வந்து பகவானை வந்து மறக்கிறது கிடையாது. சோ அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ 16வது ஸ்லோகத்துக்கு போலாம். பிரம்ம புவனாலோகா புனராவர்த்தினோர்ஜுன மாம் உபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்மன வித்யதே. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பது கிடையாது அப்படின்னு பகவான் வந்து இங்க உத்தரவாதம் தர்றார். மிக உயர்ந்த லோகம் எது? நம்ம அந்த கோலோக சார்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல மேல உள்ள 7 உலகங்கள், அந்த 7 உலகங்கள்ல டாப் மோஸ்ட்ல இருந்தது என்ன? பிரம்மலோகம், சத்தியலோகம், இதெல்லாம். சோ இந்த லோகத்துல இருக்கிறவங்க முதல் கொண்டு அங்க யார் இருக்கிறா? பிரம்மா. பிரம்மா யாரு? உலகின் முதல் உயிர்வாழி இல்லைங்களா? பகவான் படைத்த முதல் உயிர்வாழி இல்லைங்களா? அவரிலிருந்து பிரம்ம புவனாலோகா, அந்த எறும்பு வரைக்கும், சரிங்களா? இந்த லோகங்கள்ல யார் பிறந்தாலுமே அவங்களுக்கு நிச்சயமாக என்ன இருக்கிறது? பிறப்பு இறப்பு இருக்கிறது. சோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, யோகிகளும் ஞானிகளும் பக்தர்களும் என்ன பண்றாங்க? பகவானுடைய இடத்தை வந்து அடையணும். ஏன்னா அங்க போனாதான் மறுபிறவி இல்லை அப்படிங்கறதுனால அங்கதான் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இந்த தூய பக்தியை பயிற்சி செய்பவர்கள் எந்த நிலையை அடைகிறார்கள்? அப்ப தூய பக்தி, எனக்கு இந்த உலகம் வேண்டாம், இந்த பௌதிக வாழ்க்கை வேண்டாம், எனக்கு வந்து இங்க துன்பங்கள் நம்ம பார்த்தோம். துக்காலயம் அசாஸ்வதம். துக்காலயம்னா இது துன்பங்கள் நிறைந்த இடம். இங்கே இருக்கின்ற இன்பங்கள் எல்லாமே தற்காலிகமானது. அதனால எனக்கு இந்த இன்பங்கள் வேண்டாம் அப்படின்னு யார் ஒருத்தர் முயற்சி செய்கின்றார்களோ அவர்கள் எந்த நிலையை அடைவார்கள் அப்படிங்கறதுதான் அந்த 15வது ஸ்லோகமும் 16வது ஸ்லோகமும் சொல்லுது. அப்போ இங்க அது மட்டும் கிடையாது, ஆன்மீக உலகத்துக்கும் பௌதீக உலகத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கறதையும் வந்து ஒரு கம்பேரிசன் மாதிரி சொல்றாங்க. சோ இதை நம்ம தெரிந்து கொண்டால், சோ இந்த லோகத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம துன்பங்கள் தான் அனுபவிக்கணும். நமக்கு ஏதாவது கொஞ்சம் இன்பம் வந்தாலும் அது தற்காலிகமானது, நீர்க்குமிழியை போன்றது. சோ அதனால எனக்கு இந்த இன்பங்கள் வேண்டாம், இதெல்லாம் தற்காலிகம், எனக்கு நிரந்தரமான இன்பம் தான் வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த மாதிரி சாஸ்திரங்கள்ல, சத் சங்கங்கள்ல, பகவத்கீதை படிச்சு, ஸ்ரீமத் பாகவதம் படிச்சு தெரிந்து கொண்டால் அந்த ஆன்மீக லோகத்துக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி செய்வோம். அப்படி தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வளர்கிறது, அதனால ஒரு உற்சாகம் ஏற்படுகிறது. சோ இங்கிருந்து நாம் அங்கு சென்று விடலாம் அப்படின்னு நம்ம வந்து முயற்சிகள் மேற்கொள்ளுவோம். இதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபிறவி எடுப்பது கிடையாது அப்படின்ட்டு. இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய பொருளுரையில கர்மயோகி, ஞான யோகி, அடயோகி, எல்லாவித யோகிகளும் காலப்போக்கில் பக்தி யோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வின் பக்குவ நிலையை அடைந்தாக வேண்டும். எந்த யோகம் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, யோகிகள் வந்து சில பேர் கர்ம யோகம் பண்ணுவாங்க, சில பேர் ஞான யோகம் பண்ணுவாங்க, சில பேர் தியான யோகம் பண்ணுவாங்க. இந்த யோகிகள் என்ன செஞ்சாலும் சரி, கடைசியில பகவானை அடையணும்னா பக்தி யோகம் செய்யாம அதில் பகவானை அடைய முடியாது. அப்ப ஏன் வந்து இந்த கர்ம யோகம், ஞான யோகம், ஹடயோகம் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாமே ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ், இதெல்லாமே படிக்கற்கள். சோ இதெல்லாம் செஞ்சு கடைசியில பக்தி யோகத்துக்கு வந்துதான் பகவானுடைய இடத்தை வந்து அடைய முடியும். அப்படி நம்ம நேரடியா வந்து கர்மயோகம் பண்ணிட்டு நேரா பகவானை போய் அடைய முடியுமான்னு கேட்டா முடியாது. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. பலதேவ வித்யாபூஷணர் வந்து பகவத்கீதைக்கு உரை எழுதினார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பிரம்மணா சகதே சர்வே சம்பிராப்தே பிரதிசஞ்சாரே பரஸ்யாந்தே கிருதாத்மன பிரவிசந்தி பரம்பதம். இந்த ஜட உலகம் அழிக்கப்படும் போது, பிரளயம் ஏற்பட்டு அழியும் இல்லைங்களா? அப்போ இடையராது கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள பிரம்மாவும் அவரது பக்தர்களும் ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுகின்றனர். சோ இங்க ஜட உலகத்துல பிரளயம் ஏற்படும் போது பிரம்மா அப்புறம் அவருடைய பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து அடுத்த உயர்ந்த லோகத்துக்கு உயர்த்தப்படுகிறார்கள். அவங்க செய்த கர்மாவுக்கும் பக்திக்கும் ஏற்றபடிதான் எந்த லோகத்துக்கு போகணுமோ அந்த லோகத்துக்கு அவங்க வந்து மாற்றப்படுகிறார்கள். மேலும் அவர்களது குறிப்பிட்ட விருப்பத்திற்கு ஏற்ப
குறிப்பிட்ட ஆன்மீக கிரகங்களை அடைகின்றனர். சோ அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்பதான் ஏதாவது ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து ராமரை கும்பிடலாம், ஒருத்தர் வந்து நரசிம்மரை கும்பிடலாம், ஒருத்தர் வந்து கிருஷ்ணரை கும்பிடலாம். அப்போ அவங்கவங்களுக்குன்னு ஒவ்வொரு வைகுண்ட லோகம் இருக்கு. அந்த வைகுண்ட லோகத்துக்கு அவர்கள் வந்து உயர்த்தப்படுகிறார்கள் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பிரம்மலோகம் அப்படிங்கிற அந்த லோகம் கூட அழியக்கூடியது. அங்க ஆயுள் ஜாஸ்தி தான், ஆனாலும் அதுவும் பிரளயத்தில் அழியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ பதம் 17 சகஸ்ரயுக பர்யந்தம் அகர்யத் பிரம்மணோ விதுக ராத்ரிம் யுக சகஸ்ராந்தம் தேகோராத்திர விதோஜனா. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அதுபோன்றே நீண்டதே. இப்போ பிரம்மாவினோட ஆயுளை பத்தி இந்த 17வது ஸ்லோகத்துல பகவான் வந்து சொல்றார். இது நம்ம ஆல்ரெடி வந்து லெவல் 1லயும் நீங்க வந்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அவருடைய ஆயுள் மிக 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 நீண்டது அப்படிங்கிறது தெரியும். சோ இங்க என்ன சொல்றார் அப்படின்னா 1000 யுகங்கள் கொண்டது அவருடைய ஒரு பகல் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு யுகம்னா என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் இல்லைங்களா? உங்களுக்கு தோணுச்சா ஒரு யுகம்னா என்ன அப்படின்ட்டு? ஒரு யுகம் அப்படிங்கறது நம்ம எப்ப நம்ம இந்த எந்த யுகத்துல இருக்கிறோம்? கலியுகம் மாதாஜி. கலியுகத்தினுடைய ஆயுள் நீங்க சொல்றீங்க, ஆனா 4,32,000 வருடங்கள். கரெக்டுங்களா? நீங்க சொன்னது கரெக்ட் தான் மாதாஜி. 4,32,000 ஆண்டுகள் தான் வந்து கலியுகத்தினுடைய அந்த டைம் பீரியட். இவ்வளவு வருஷம் கலியுகம் இருக்கும், நீடிக்கும். இப்போ நம்ம எத்தனை வருஷங்களை கடந்து விட்டோம்? கரெக்ட் மாதாஜி, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. ஹரி. சோ 5000 சொச்சம் வருடங்களை வந்து நம்ம கடந்துட்டோம். மீதி வருடங்கள் இருக்கு. சரி, இது வந்து என்ன அப்படின்னா பிரம்மாவினுடைய ஆயுள், அதாவது ஒரு யுகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு இப்ப சொல்றேன். ஒரு யுகம் அப்படின்னா 4,32,000 into 10, அதாவது ஒரு யுக சுழற்சி. ஒரு யுக சுழற்சி 4,32,000 அப்படிங்கிறது ஒரு மடங்கு. அதுக்கும் முன்னாடி என்ன யுகம் இருக்கும் அப்படின்னா துவாபர யுகம் இருக்கும், திரேதா யுகம் இருக்கும், சத்திய யுகம் இருக்கும். அந்த கோலோக சாட் ஞாபகப்படுத்தி பார்த்துக்கோங்க. கடைசியில கலியுகம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி துவாபர யுகம் இருந்துச்சு. துவாபர யுகத்தினுடைய ஆயுட்காலம் என்னன்னு கேட்டீங்கன்னா கலியுகத்தை போல 2 மடங்கு, அதாவது 4,32,000 into 2 அப்படின்னு போட்டுக்கோங்க. அப்ப 8,00,000 சொச்சம் வரும் இல்லைங்களா? அதுக்கும் முன்னாடி இருந்த யுகம் என்ன? திரேதா யுகம். அந்த திரேதா யுகத்தினுடைய ஆயுட்காலம் எவ்வளோ? 3 மடங்கு, அதாவது 4,32,000 into 3 அப்படி போட்டுக்கோங்க. அப்போ அதுக்கும் முன்னாடி இருந்த யுகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்திய யுகம். அதனுடைய ஆயுட்காலம் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 மடங்கு, into 3 போட்டுக்கோங்க, into 4 போட்டுக்கோங்க. அப்போ 4, 3, 2, 1 10 வந்துருச்சுங்களா? அதுதான் 10. அப்போ 10 இல்லைங்களா? அப்போ 10 மடங்கு. ஒரு யுகம் அப்படிங்கிறது 4,32,000 into 10 அப்படின்னு போட்டீங்கன்னா அதுதான் ஒரு யுக சுழற்சி, ஒரு சைக்கிள். சோ அந்த மாதிரி 1000 யுக சுழற்சிகள் வந்தாதான் பிரம்மாவின் ஒரு பகல். தலையே சுத்துது இல்லைங்களா? கால்குலேட்டர்ல பண்ணவே முடியாது போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. சோ அந்த ஒரு யுக சுழற்சி அப்படிங்கறதே 4,32,000 into 10. அந்த மாதிரி யுக சுழற்சிகள் வந்து 1000 நடக்கணுமா? சோ இந்த யுகங்கள் எல்லாம் மாறி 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 வந்துட்டே இருக்கணுமா 1000. இந்த யுக சுழற்சி 1000 முடிஞ்சாதான் பிரம்மாவினுடைய ஒரு பகல். அதே மாதிரிதான் அவருடைய இரவு கூட. இன்னொரு 1000 சுழற்சிகள் வந்தாதான் அவருடைய ஒரு இரவு. சோ இந்த மாதிரி அவர் வந்து 100 வருடங்கள் வந்து அவர் வாழ்கிறார். இதுதான் வந்து பிரம்மாவினுடைய ஆயுட்காலம். இப்ப உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். நீங்க அந்த ஸ்லோகத்தை போய் படிச்சு பாருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் வந்துச்சுன்னா எனக்கு குரூப்ல போடுங்க, இல்லாட்டா நெக்ஸ்ட் கிளாஸ்லயும் கேட்கலாம் நீங்க.
சோ இதுதான் வந்து பிரம்மாவினுடைய ஆயுட்காலம். சோ இந்த 4 யுகங்கள் 1000 முறை சுழலும் போது, இது வந்து ஸ்ரீல பிரபுபாதருடைய பொருளுரையில நம்ம படிக்கிறோம். இது இந்த சுழற்சி வந்து 1000 முறை சுழலும் போது அது பிரம்மாவின் ஒரு பகல். அதே மாதிரி இன்னொரு 1000 முறை சுழலும் போது அது ஒரு இரவு. இந்த 100 வருஷம் அவர் வாழ்றாரு. சரி, இந்த 100 வருடங்களை வந்து நம்ம மனிதர்களோட கணக்குல எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை வருடங்கள்? இது பிரம்மாவினோட வருடங்கள். ஆனா இப்ப மனுஷங்க நம்ம எப்படி நம்மளுடைய வருடங்களுக்கு வருவோம், அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா 3,11,04,000 கோடி வருடங்கள் தான். இதுதான் வந்து பிரம்மாவினுடைய 100 வருடங்கள் மனித கணக்கின்படி. சோ இந்த மாதிரி பிரம்மாவினுடைய வாழ்நாள் முடிவில்லாதது போல தோன்றுகிறது நமக்கு. ஆனா ஆன்மீக உலகத்துல ஒப்பிடும்போது அது ஒரு மின்னலை போல ஒரு குறுகிய காலமா. மின்னல் வந்து எவ்வளவு நேரத்துல ஒரு சனம் கூட இருக்கிறது இல்லை இல்லைங்களா? நேத்து எப்படி ஒரே சென்னையில இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மின்னலும் இடியுமா. ஆமா மாதாஜி. அதான் அந்த ஒரு சனம் மாதிரி இருக்குமா அந்த நித்திய உலகத்துல அவருடைய ஆயுட்காலம். சரிங்களா? இதுதான் வந்து பிரம்மாவினுடைய ஆயுட்காலத்தை பத்தி இங்க வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. 18வது ஸ்லோகம். அவ்யக்தாத்வக்தய சர்வா பிரவந்த்ய அகர் ஆகமே ராத்ரை ஆகமே பிரலீயந்தே தத்ரைவாவ்யக்த சஞ்ஞகே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவராசிகளும் ஜீவாத்மாக்களும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். சோ பிரம்மாவினுடைய இரவு வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாருமே அழிக்கப்படுகிறார்கள். அவ்யக்தத்துல போய் ஒன்றி விடுகிறது. அதாவது 100 வருடம் முடிந்த பிறகு என்னாகும்? பிரளயம் உண்டாகும். அப்போ பிரளயம் உண்டாகுதா? அப்போ பிரம்மாவினுடைய ஒரு ராத்திரி வரும்போது பிரளயம் உண்டாகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ராத்திரி நேரத்துல பிரளயம் ஏற்பட்டா இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு பகுதி மட்டுமே வந்து அழிக்கப்படும். அது வந்து பார்ஷியல் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பகுதி மட்டுமே அழியறதுனால முழுசும் அழியது கிடையாது. அப்போ இந்த மாதிரி நிறைய விதமான பிரளயங்கள் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. சோ அவ்யக்த அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரூபம் இல்லாத. அப்ப ரூபம் இல்லாத நிலையில இருக்கிறாங்க. அப்புறமா பகவான் படைக்கும் போது பிரம்மா படைக்கும் போது அவர்களுக்கு ரூபத்தை கொடுக்கிறாரு. சோ பகல்ல வந்து அவர் படைக்கிறாரு. அவருடைய இரவு வரும்போது பிரளயம் உண்டாக்கி அதை அழிக்கிறாரு. நம்மளுடைய இரவு பகல்னு நினைச்சிடக்கூடாது. நீங்க அந்த பிரம்மாவினுடைய இரவு பகலோட கம்பேர் பண்ணணும். இப்போ அப்படின்னா என்ன? ராத்திரி ஒவ்வொரு ராத்திரியும் அழிச்சுட்டு அடுத்த பகல் காலையில வந்து படைக்கிறாரா? நம்மளுடைய இரவு பகல் ஒப்பிடக்கூடாது. அவருடைய இரவு பகல் அப்படிங்கிறது எவ்வளவு நீண்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் அதனோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவராசிகளும் அவ்யக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். இணைந்து விடுகின்றனர், அழிக்கப்படுகின்றனர் அப்படின்னு. இங்கே பதம் 19. பூதக்ராம ச ஏவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்தே ஆகமே வச பார்த்த பிரவந்த் அகர் ஆகமே. மீண்டும் மீண்டும் பூத்வா பூத்வா மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அளிக்கப்படுகின்றனர். சோ பகல் வரும்போது படைக்கிறாரு, இரவு வரும்போது அவர்களை அழித்து விடுகிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறது. இங்க ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். அவருடைய பொருளுரையில கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொள்ளும் புத்திசாலி நபர்கள் ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு அந்த உச்சரிப்பதன் மூலம், அந்த மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் தங்களது மனித பிறவியை பகவானது பக்தி தொண்டில் முழுமையாக பயன்படுத்துகின்றனர். சோ இந்த மந்திரத்தை, கலியுகனுடைய தர்மம் என்ன? மகாமந்திரத்தை உச்சரிப்பதுதான். அந்த மந்திரத்தை உச்சரிப்பதில்தான் அவங்க வந்து தங்களை முழுமையாக பக்தி தொண்டிலே ஈடுபடுத்துகிறார்கள்.
இந்த மாதிரி இந்த பிறவியிலேயே நாங்க அடுத்தடுத்த பிறவிக்கு போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணி, ஏன்னா அடுத்த பிறவி எடுத்தா மறுபடியும் இங்கதானே வரணும், இந்த பௌதிக உலகத்துல தானே இருக்கணும், மறுபடியும் தின்பங்களை தானே அனுபவிக்கணும், அதனால எங்களுக்கு இது வேண்டாம், இந்த பிறவியிலே நாங்க ஆன்மீக உலகத்துக்கு போயிடணும் அப்படின்னு அவங்க முடிவு செய்கிறார்கள். அதனால நித்தியமான நிரந்தரமான ஆனந்த வாழ்வு, ஆனந்தம் எங்க கிடைக்கும்? நித்தியமான ஆனந்தம் கோலோக விருந்தாவனம், பகவானுடைய வாசஸ்தலம், அந்த தாம்ல தான் நம்மளுக்கு கிடைக்கும். சோ அங்க போயிடணும் அப்படிங்கிறதுக்காக மறுபிறவியே இல்லாம இருக்கணும் அப்படின்னா அந்த நிலைக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணுமோ அதை அவர்கள் பண்ணுகிறார்கள். அதுல முக்கியமானது எது? நாம சங்கீர்த்தனம், பகவானுடைய நாமாக்களை உச்சரிப்பது. பகவானுடைய நாமாக்களை அப்படி சும்மா உச்சரிக்கிறது கிடையாது. எப்படி? ரொம்ப அட்டென்டிவா உணர்ந்து ஆழ்ந்து அந்த மாதிரி ஒரு அனலாய்டு பக்தி, அனன்ய பக்தி, அந்த மாதிரி ஒரு பக்தி பண்ணும்போது நம்ம வந்து அந்த பக்தி பாதையிலே நம்ம பயிற்சி செய்கின்றோம், முயற்சி செய்கின்றோம், அந்த பக்தி பாதையிலே நம்ம அடியெடுத்து வச்சு நடத்த இருக்கிறோம் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த பொருளுரையில சில பிரபுபாதர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு ஆத்மா என்ன நினைக்குது அப்படின்னா, பிரளயம் ஏற்படுகிறது, பிறப்பு இறப்பு நடக்கிறது, இது எல்லாமே வந்து எங்க நடக்கிறது? பௌதிக உலகத்துல. ஆனா ஆத்மா எப்படிப்பட்டது? நித்தியமானது. நம்மளுடைய ஆத்மா நித்தியமானது, நிரந்தரமானது, அதுக்கு அழிவே கிடையாது. அதனால இந்த நித்தியமான ஆத்மா என்ன நினைக்குதான், இந்த பௌதிகத்திலே வந்து எல்லாமே தற்காலிகமானது, நானோ நித்தியமானவன், நான் ஏன் வந்து இந்த தற்காலிகமான இந்த சந்தோஷங்களுக்காக நான் வந்து கஷ்டப்படணும், வேண்டாம் எனக்கு இந்த சந்தோஷம், இந்த தற்காலிகமான இடத்திலே இருக்கிற இன்பமும் தற்காலிகமானது. அதனால இதை வந்து புரிந்து கொண்ட காரணத்தினாலே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு முயற்சி செய்கிறார்கள். எதுக்கு? நிரந்தரமான மகிழ்ச்சிக்கு. அப்போ நிரந்தரமான மகிழ்ச்சி எதுல கிடைக்கும்? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக. எதில் இருக்கிற பற்று? இந்த பௌதீகத்துல, நம்மளுடைய இந்த பௌதீகத்துல என்னென்னலாம் இருக்கோ, நம்மளுக்கு இந்த உடல் மேல, நம்ம குடும்பத்து மேல, நம்ம சொத்து மேல, சுகத்து மேல, பேர் புகழ், இந்த மேல எல்லாம் இருக்கிற பற்றுக்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து விலக்கிட்டு அந்த பற்றை வந்து நம்ம என்ன பண்ணணும்? பகவான் மேல வைக்கணும். அந்த பௌதீக பற்று விலக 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 நம்ம என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு கிருஷ்ணர் மீது பற்று ஜாஸ்தியா வரும். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பகவானுக்கு முழுமையான அனன்ய பக்தி நம்ம பண்ண ஆரம்பிப்போம். அப்படி ஆரம்பிக்கும் போதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு பக்குவ நிலை கிடைக்கும். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய மனக்கலங்கங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? முழுமையாக பகவானுக்கு சரணடைந்து நம்மளுடைய பக்தி தொண்டை வந்து பண்ணிட்டு இருக்கோம். परस्तस्मात्तु भावोऽन्यो व्यक्तो व्यक्तात् सनातन यस सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति. சோ இந்த ஸ்லோகம் நமக்கு, இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால், அப்போ நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அந்த பகுதி அழிவடைவது இல்லை அப்படிங்கிறாரு. எந்த பகுதியை சொல்றாருன்னு நீங்க யூகிக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது இதுல பகவான் எதை குறிப்பிட்டு சொல்றாரு அப்படின்னு தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரேக் ஆகுறதுனால எனக்கு ஒண்ணுமே கிளியரா கேட்க மாட்டாச்சு. நீங்க என்ன வேற யாராவது? மாதாஜி கரெக்டா தான் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன், பட் ஆனா கிளியரா எனக்கு தெரியல. ஓகே, இது வரைக்கும் பகவான் எதை பத்தி பேச தெரியலீங்களா? ஓகே, நான் சொல்றேன்.
இது வரைக்கும் பகவான் வந்து பௌதீக உலகத்தை பத்தி பேசிட்டு இருந்தார். இப்போ இந்த ஸ்லோகத்துல இருந்து எதை பத்தி பேச போறார்? ஆன்மீக உலகத்தை பத்தி பேச போறார். அந்த ஆன்மீக உலகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது தான் இங்க வந்து பகவான் சொல்றார். தோன்றி மறையும் ஜடத்திற்கு அப்பால். இந்த ஜட உலகம் அப்படிங்கிறது தோன்றும் மறையும். பிரளயம் வரும்போது மறைந்து விடும், படைப்பின் போது தோன்றும் இல்லைங்களா? பிரம்மா படைப்பார். சோ இந்த ஜட உலகிற்கு அப்பால், இதுக்கும் மேல பாத்தீங்கன்னா என்ன இருக்கு? நித்தியமானது, நித்தியம்னா நிரந்தரமான, திவ்யமானது அப்படின்னா தெய்வீகமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. இன்னும் ஒரு உலகம் இருக்குது. இது பௌதீக உலகம். இதுக்கு அப்புறம் மேல வந்து இன்னொரு உலகம் இருக்கு. அதுக்கு அழிவே கிடையாது. இந்த ஜட உலகம் தான் தோன்றும் மறையும். சோ இது அது பரமமானது, அது என்றும் அழிவடையாதது, அதுக்கு என்னைக்குமே அழிவே கிடையாது. இந்த உலகில் உள்ள அனைத்துமே பிரளய காலத்தின் போது அழிவடையும் போது அந்த பகுதி மட்டும் அழியாமல் அப்படியே நிலைத்து இருக்கிறது அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்லியிருக்கிறார். ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில கிருஷ்ணரது உயர் ஆன்மீக சக்தி திவ்யமானது, நித்தியமானது. சோ அவருடைய சக்தி, அவருடைய சக்தி எல்லாமே எப்படிப்பட்டது? நிரந்தரமானது, தெய்வீகமானது, நித்தியமானது அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் வந்து தன்னோட உரையில வந்து சொல்லியிருக்கிறார். சோ இந்த 20வது ஸ்லோகத்துல முந்தின ஸ்லோகம் வரைக்கும் அவர் பௌதீக உலகத்தை பத்தி சொல்லிட்டு கிருஷ்ணர் இப்போ பரம உலகம், அதாவது ஆன்மீக உலகம் பற்றி பேசுகிறார். இங்க ஒரு வார்த்தை சனாதன அப்படின்னு வந்திருக்கு பாருங்க. சனாதன அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நிரந்தரமான அப்படின்னு அர்த்தம். ஆனா இங்க உள்ளவங்க எல்லாம், இப்ப இருக்கிற மக்கள் எல்லாம் சனாதன அப்படிங்கிறதுக்கு அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி, அவங்களுக்கு தகுந்த மாதிரி, இஷ்டப்பட்ட மாதிரி அவங்கவுங்க ஒரு மீனிங் வந்து போட்டுக்கிறாங்க. ஆனா பகவான் சொன்ன அர்த்தம் என்ன அப்படின்னா சனாதன அப்படின்னா நிரந்தரமானது அப்படின்னு அர்த்தம். அந்த சனாதன, அந்த பரம உலகத்திலே பிரளயம் என்பது கிடையாது அப்படின்னு தான் இந்த 20வது ஸ்லோகம் நமக்கு சொல்லி இருக்கிறது. 21வது ஸ்லோகம். அவ்யக்தோக்ஷர இத்யுக்தஸ் தம் ஆஹு பரமாம் கதீம் யம் ப்ராப்ய ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. பரமம் மம, சத்தாமம் பரமம் மம. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றாரோ, எது பரமகதியாக அறியப்படுகிறதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, அதுவே எனது உன்னத இருப்பிடம், பரமம் மம, என்னுடைய இருப்பிடம் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறாரு பாருங்க. தோற்றமற்றது, அதுக்கு வந்து தோற்றம் கிடையாது, அது ரொம்ப பழமையானது, எப்பத்திலிருந்து இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. அழிவற்றது, பௌதீக உலகம் பிரளயம் வரும்போது அழியும், ஆனா அந்த உலகம் அழியாது. இது யார் சொல்ல நம்ம கேட்கிறோம்? வேதாந்திகள் எல்லாருமே சொல்றாங்க. பரமகதியாக அறியப்படுகிறது. கடைசியில நம்மளுக்கு எத கதி? மோட்ச கதி வேணும்னு சொல்றோமா இல்லைங்களா? எங்க போனா மோட்ச கதி? பகவானுடைய கோலோக வைகுண்டத்துக்கு போனாதான் மோட்சம். எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, சோ எங்க போனாலும், இந்த பிரம்மலோகம், ஸ்வர்கலோகம், எந்த லோகத்துக்கு போனாலும் நம்முடைய புண்ணிய பலன்கள் தீரும் வரை இருந்துட்டு மறுபடியும் பிறப்பு எடுத்து கீழே தான் வந்துருவோம். ஆனா பகவானுடைய அந்த கோலோகம், அந்த திருநாட்டை அடைந்து விட்டால், அவருடைய தாமத்தை அடைந்து விட்டால் நம்ம திரும்பி வரவே மாட்டோம். நம்மளுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. அந்த மாதிரியான கோலோக விருந்தாவனம் தான் என்னுடைய தாமம் அப்படின்னு வந்து இங்க பகவான் சொல்றார். சோ கிருஷ்ணரை எப்படி நம்ம வழிபடுறோமோ அதே மாதிரிதான் அவருடைய தாமம், அவருடைய வாசஸ்தலத்தையும் நம்ம வழிபடுகிறோம் இல்லைங்களா? இப்ப மதுராக்கு போறோம், பிருந்தாவனத்துக்கு போறோம், அது கிருஷ்ணர் விளையாண்ட இடம், கிருஷ்ணர் வாழ்ந்த இடம் அப்படின்னு கிருஷ்ணரப்பா கோவர்த்தன மலையை கிருஷ்ணராவே வந்து நினைச்சு நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்யறோம். சோ அவருடைய தாமம் கூட வழிபாட்டுக்குரியதுதான். அதனாலதான் நம்ம ஜெகநாத் புரி போனாலும் சரி, நம்ம மதுரா போனாலும் சரி, ட்ரெயினையோ பஸ்லயோ எங்க இறங்கின உடனே அந்த மண்ணை டச் பண்ணோம்னு நம்ம என்ன பண்றோம்? தண்டவத் பிரணாம் பண்ணிடுறோம் இல்லைங்களா? கீழே விழுந்து, அது எந்த இடம் நல்லா பாக்குறது கிடையாது, அது பகவானுடைய வாசஸ்தலம் அப்படிங்கிறதுனால இஸ்கான் பீப்புள் என்ன பண்ணுவாங்க? ஆண்களாக இருந்தால தண்டவத் பிரணாம் பண்ணிடுவாங்க,
பெண்களாக இருந்தால் பஞ்ச நமஸ்காரம் பண்ணுவாங்க. கோயிலுக்கு போய் தான் கும்பிடணும்னு கிடையாது. அந்த காலை நம்ம அங்க வச்சுட்டோம் அப்படின்னா, ட்ரெயின்லயோ பஸ்லயோ எதுல இருந்தாலும் சரி, ட்ரெயின்ல இருந்து வண்டியில இருந்து இறங்கின உடனே நம்ம என்ன பண்றோம்? பிரணாம் பண்ணிடுறோம். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். தன்னுடைய பொருளுரையிலே முழுமுதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணரின் உன்னத இருப்பிடம் எல்லா விருப்பங்களையும் பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக சிந்தாமணி தாம் பிரம்ம சம்ஹிதையில் வர்ணிக்கப்பட்டுள்ளது. பிரம்ம சம்ஹிதை அப்படிங்கிறது பிரம்மா பகவானை குளோரிஃபை பண்ற அந்த ஸ்லோகங்கள். அதுல பிரம்மாவினுடைய அந்த பகவானுடைய அந்த தாம் கோலோக விருந்தாவனத்தை பற்றி நிறைய வர்ணனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வர்ணனைகள்ல அந்த இடம் எதால ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா சிந்தாமணி தாம், சிந்தாமணி கற்கள்னால ஆக்கப்பட்டிருக்கிறதா. அந்த சிந்தாமணி கற்கள் இருந்து ஒளி வீசும். அது மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற மரங்கள் எல்லாமே என்னது கற்பக மரங்கள். கற்பக மரம் என்ன தரும்? விரும்பினவற்றை எல்லாம் தரும். அதே மாதிரி அந்த மரத்துக்கடியில் நின்று நீங்க என்ன கேட்டாலும் தரும். அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கிறது. பகவத்கீதையில பற்றி அந்த கோலோக விருந்தாவனத்தை பற்றி அவ்வளவான விரிவுரைகள் இங்க கிடையாது. ஆனா பிரம்ம சம்ஹிதையில அதை பத்தி நிறைய விரிவா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஆன்மீக உலகின் தலை சிறந்த உலகமும் தனது சொந்த இருப்பிடமுமான கோலோக விருந்தாவனத்தை ஒரு சிறு குறிப்பு மட்டுமே பகவத்கீதையில் கொடுத்துள்ளார். விரிவான விளக்கங்கள் பிரம்ம சம்ஹிதையில் கொடுக்கப்பட்டுள்ளது. வேத இலக்கியங்கள் கட உபனிஷத் முழுமுதற் கடவுளின் இருப்பிடத்தை விட உயர்ந்தது வேறு எதுவுமே இல்லை, அதுதான் பரமகதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சோ அந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி இந்த பௌதிக உலகத்துக்கு வருவது கிடையாது. கிருஷ்ணரும் அவரது உன்னத இருப்பிடமும் வேறுபட்டவை அல்ல. நான் முதலே சொன்ன கிருஷ்ணரும் அவருடைய தாம் ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுமே வழிபாட்டுக்கு உரியதுதான். நம்ம விருந்தாவனம் போறோம்னா என்ன பண்றோம்? அங்கேயும் நம்ம அதான் பண்றோம் இல்லைங்களா? அங்க போய் இறங்கின உடனே நம்ம தண்டவத் பிரணாம் பண்றோம். சோ விருந்தாவனத்தின் மாதிரி கோலோக விருந்தாவனத்துல எப்படி விருந்தாவனம் இருக்கிறதோ அதே மாதிரிதான் இங்கேயும் விருந்தாவனம் இருந்தது இல்லைங்களா? இருந்தது இல்ல, இருக்கிறது. அங்க டெல்லிக்கு பக்கத்துல 90 மைல் தென்கிழக்கில் அமைந்துள்ளது. நீங்க நிறைய பேர் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? விருந்தாவனத்துக்கு போயிருக்கீங்களா? இல்ல மாதாஜி. கவலைப்படாதீங்க, ரொம்ப கவலையா சொல்றீங்க. அடுத்த ட்ரிப் நமக்கு யாத்திரா வரும்போது நம்ம போயிடலாம். கிருஷ்ணர் இவ்வுலகில் அவதரித்த போது இந்தியாவில் உள்ள மதுரா மாவட்டத்தில் 84 சதுர மைல் நிலப்பரப்பினை கொண்ட விருந்தாவனம் என்னும் இந்த இடத்தில்தான் தனது லீலைகளை செய்தார். சோ அதே மாதிரி விருந்தாவனம் ஆன்மீக உலகத்தில் இருக்கிற அதே விருந்தாவனம் மாதிரி இந்த பூலோகத்திலேயும் ஒரு விருந்தாவனம். அங்க பகவான் தன்னுடைய லீலைகளை செய்தார் அப்படின்னு. விருந்தாவன் யாத்திரை போனாங்களே, நீங்க இந்த பூரி யாத்திரைக்கு முன்னாடி விருந்தாவன் யாத்திரை போனாங்க. ஓகே, எதுனாலும் சரி நீங்க கவலைப்பட வேண்டாம். நம்ம எல்லாரும் பகவானோட கருணை இருந்தா கண்டிப்பா அவர். நான் போனதில்ல மாதாஜி, பட் எங்க அத்தை போயிருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க. அத சொல்றப்ப நம்மளும் போக, நம்மளுக்கு இன்னும் டைம் இன்னும் அமையல போல அப்படின்ட்டு. கண்டிப்பா நீங்க மனசுல நினைங்க, பகவான் கூப்பிடுவார், அவர் அங்க தரிசனம் பண்ணலாம். சோ இந்த இதுல இருந்து நம்ம இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அவருடைய தாமும் அவரும் ஒன்றுதான் அப்படிங்கிறது. அடுத்தது புருஷ பரபார்த்த பக்தியா லப்யஸ்வ அனன்யயா யஸ்யாந்தஸ்தானி பூதானி ஏன சர்வம் இதம் ததம். எல்லோரிலும் சிறந்தவரான பரமபுருஷ பகவானை களங்கமற்ற பக்தியினால் அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் பொழுதும் எங்கும் நிறைந்தவராக உள்ளார். மேலும் அனைத்தும் அவரில் அமைந்துள்ளது. சோ அவர் எங்கேயோ களங்கமற்ற பக்தியினால் அடைய முடியும். சோ யாரு அனன்ய பக்தி பண்றாங்களோ, அன்னலாய்டு பக்தி பண்றாங்களோ, களங்கங்கள் எதுவுமே இல்லாம, எனக்கு இந்த பௌதிக ஆசைகள் எதுவுமே வேண்டாம், பகவானுக்கு நான் பக்தி மட்டும் செஞ்சா போதும் அப்படின்னு யார் ஒருவர் நினைக்கிறார்களோ அவங்கனால பகவானை அடைய முடியும். தன்னோட பகவான் அவரோட அந்த கோலோக விருந்தாவனத்துல இருந்தா கூட பகவான் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார். எப்படி ஒரு காற்று எல்லா இடத்திலும் நிறைந்து பரவி இருக்கிறதோ அந்த மாதிரி இந்த எல்லா உலகங்களிலும் நிறைந்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, அனைத்தும் அவரினுள் அமைந்துள்ளது. எல்லாமே அவருக்குள்ளதான் இருக்கு. அவருக்குள்ள இருந்து வியாபித்து வெளியில வந்ததுதான்.
அதனால எல்லாமே அவருக்குள்ளேயே அடக்கம் அப்படின்னு இங்க வந்து இந்த ஸ்லோகம் வந்து சொல்லுகிறது. சோ அவருடைய சக்திகள் தான் எல்லாமே. இங்க நம்ம பாக்குற எல்லாமே அவருடைய சக்திகள் தான். நம்ம போன சாப்டர்ல கூட பார்த்தோம். நீரின் சுவையாக நான் இருக்கிறேன், சந்திர சூரியனின் ஒளியாக நான் இருக்கிறேன், பிரணவ மந்திரம் ஓம்ல இருக்கிறேன், மனிதர்களுக்குள்ள திறமையாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இப்ப எல்லா இடத்திலயும் கிருஷ்ணர் தான் இருக்கிறாரு. உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ நான் எல்லா இடத்திலும் நிறைந்தவராக இருக்கிறார். அனைத்தும் அவரினுள் இருக்கிறது. அவருக்குள்ள இருந்துதான் எல்லாமே வந்துச்சு. உள்ள இருந்த சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். அப்போ எல்லாமே அவருக்குள்ள இருந்துதான் வெளிவந்தது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு விளக்கி சொல்கிறது. Supremacy of devotion in attaining the supreme. यत्र काले अनावृत्तिम आवृत्तिम सैव योगिन प्रयाता यान्ति तम काலம் வஷ்யாமி பரதர்ஷப. பரதர்களில் சிறந்தவனே, எந்தெந்த நேரங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகி மீண்டும் வருகிறான் அல்லது வராது போகிறான் என்பதை பற்றி நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன் அப்படிங்கிறாரு. சோ இது வந்து எதை பத்தி சொல்றாரு? யோகிகள் வந்து இறக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க எந்த நேரத்துல இறந்தா அவங்க எங்க போறாங்க, அவங்களுக்கு மறுபிறவி உண்டா இல்லையா, இத பத்தி நான் உனக்கு இப்ப விளக்கி சொல்றேன் அர்ஜுனா அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். யோகி பக்குவமானவனாக இருந்தால் இந்த உலகை நீப்பதற்கான இடத்தையும் சூழ்நிலையையும் அவனே தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும். இது வந்து ஒரு யோகிக்கு சொல்லப்படுகிறது. யோகி அவன் வந்து பக்குவம் அடைந்து விட்டான், அவனுக்கு பகவானை பற்றி எல்லாமே தெரிந்திருக்கிறது, பக்குவ நிலையில் இருக்கிறான் அப்படின்னா அவன் தான் எப்ப இறக்கணும் அப்படிங்கறத அவனே தீர்மானித்துக் கொள்ளலாமா. இங்க பாருங்க எக்ஸாம்பிள், இங்க பீஷ்ம தேவர் படுத்துட்டு இருக்காரு அம்பு படுக்கையில இல்லைங்களா. அவர் வந்து அவருக்கு நான் எப்ப இறக்கணும் அப்படிங்கிறத அவரே முடிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி அவருக்கு இருந்தது. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. பக்குவமானவனாக இருந்தால் இந்த உலகை நீப்பதற்கான இடத்தை உலகை நீக்கிறதுனா உயிரை விடுவது, இடத்தையும் சூழ்நிலையையும் அவனே தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும். ஆனால் அவன் நிபுணனாக இல்லாவிடில், அவன் பக்குவம் இல்லாத ஒரு யோகி அப்படின்னு இருந்துச்சுன்னா அவனது வெற்றி அதிர்ஷ்டத்தை அடிப்படையாக கொண்டது. இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம், அதாவது மறுபிறவி இல்லாமலும் போகலாம், மறுபிறவி எடுத்து பூமிக்கு வரவும் செய்யலாம். அது அவருடைய அதிர்ஷ்டத்தை போன்றது. யாருக்கு? பக்குவம் இல்லாத யோகிக்கு. ஆனா பக்குவப்பட்ட யோகிக்கு அவர் தான் இறக்க போகிற நேரம் சூழ்நிலை எல்லாவற்றையும் அவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அப்போ உடலை நீத்து மீண்டும் திரும்பி வராமல் இருப்பதற்கான பொருத்தமான நேரம் வரும் வரை பின்வரும் ஸ்லோகங்களில் பகவானால் விளக்கப்படுகிறது. அது என்னது பொருத்தமான நேரம்? உடலை நீக்குவதற்கு பொருத்தமான நேரம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அப்படிங்கறத பகவான் வந்து பின்னாடி வரப்போற ஸ்லோகத்துல சொல்ல போறார். அக்னிர் ஜோதிர் அக சுக்ல சன்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்ம விதோஜனா. பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறை உள்ள இருவாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றனர். யோகிகள் வந்து யார் யாரெல்லாம் வந்து பகவானை சென்று அடைகிறார்கள், எப்போ இறக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது 24வது ஸ்லோகத்துல. அதாவது நெருப்பு, ஒளி, பகல், வளர்பிறை முதலியவற்றை குறிப்பிடும் போது ஆத்மாவினை பயணத்தின் ஏற்பாடு செய்யும் தேவர்கள் இதற்கு பின்னால் உள்ளனர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சோ நெருப்பு, ஒளி இருக்கணும், பகல் நேரமா இருக்கணும், அது வளர்பிறையா இருக்கணும் அப்படின்னா
இதுக்கெல்லாம் அதிபதியாக ஒரு தேவர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவரை நம்ம திருப்திப்படுத்தி இருக்கணும். சோ அப்பதான் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கறத அவங்க இப்ப வந்து அவங்கதான் வந்து நம்மளுக்கு அதை டிசைட் பண்றாங்க நம்ம இறக்க போறத. அப்போ மரணத்தின் போது உடலை நீக்குவதற்கான நேரத்தையும் இடத்தையும் ஒரு யோகி வந்து யோக பயிற்சியில் முன்னேறிய யோகிகளால் ஏற்பாடு செய்ய முடியும். நம்ம முதலே பார்த்துட்டோம். ஒரு பக்குவப்பட்ட யோகி நேரத்தையும் காலத்தையும் அவரே டிசைட் பண்ணிக்கலாம். மற்றவர்களால் இதை கட்டுப்படுத்த முடியாது. மற்றவங்க அதை ட்ரை பண்ண முடியாது. ஒரு யோகிக்கு தான் அது முடியும். சோ கிருஷ்ண உணர்வில் உள்ள தூய பக்தனுக்கு திரும்பி வருவதற்கான பயம் இல்லை. அப்போ யோகிகள் தான் இதை பத்தி பயப்படணும். இது சுக்லபட்சமா, கிருஷ்ணபட்சமா, இல்ல தட்சணாயனமா, உத்தராயணமா, பகலா, இரவா, வளர்பிறையா, தேய்பிறையா அப்படிங்கறதெல்லாம் ஒரு யோகிக்கு தான் அந்த கவலை எல்லாம். ஒரு கிருஷ்ண பக்தனுக்கு இல்ல. அவருக்கு வந்து திரும்பி வருவதற்கான பயம் இல்லை. மறுபடியும் அந்த லோகத்துக்கு போயிட்டா திரும்பி வந்துருவோமோ அப்படிங்கிற பயம் எல்லாம் கிடையாது. அது சுப வேலையோ அசுப வேலையோ, மங்களமா இருக்கலாம், ஆஸ்பீஷியஸா இருக்கலாம், இன்ஆஸ்பீஷியஸா கூட இருக்கலாம். அது தற்செயலா இருக்கலாம், இல்லைன்னா ஏற்பாட்டின் அடிப்படையில இருக்கலாம். எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். கிருஷ்ண பக்தன் எங்க வேணா எப்படி வேணா உயிரை விடலாம். ஆனா அவன் உண்மையான கிருஷ்ண பக்தனா இருக்கணும். அவன் பகவானுக்கு உண்மையா பக்தி செஞ்சிருக்கணும், அனன்ய பக்தி செஞ்சிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பக்தனுக்கு இந்த பயம் எல்லாம் தேவையில்லை. அவன் எப்படி வேணா எங்க வேணா உயிரை விடலாம். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பக்தர்களுடைய நிலை வந்து உயர்வானது. யோகிகளுடைய நிலையை விட பக்தர்களுடைய நிலை உயர்வானது. ஏன்னா யோகி வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கணும், நம்ம வந்து வளர்பிலையில இறக்கணும், பகல் நேரத்துல இறக்கணும், அந்த மாதிரி எல்லாம். ஆனா பக்தர்களுக்கு அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்களுடைய நிலை வந்து பக்தர்களுடைய உண்மையான பக்தர்கள் சொல்றேன். பக்தர்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்ம நினைச்சுக்க கூடாது. நம்மலாம் இந்த பக்தி அப்படிங்கிற அந்த ப்ராசஸ்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை இப்படி எடுத்து வச்சிருக்கோம். அதனால நம்மள பக்தர்கள் சொல்லலாம். ஆனா நம்ம இன்னும் வந்து நம்மளுடைய பயணம் வந்து நீண்ட பயணம். அதுல ஒரே ஒரு ஸ்டெப்பை தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் நம்ம. சோ உண்மையான பக்தர்கள் அவங்களுடைய நிலை மிக மிக உயர்வானது. அதே ஸ்ரீல பிரபுபாதருடைய ஒரு சீடர், அவர் பேர் வந்து தாமல் கே கோஸ்வாமி. அவர் வந்து மாயாப்பூர்ல இருந்து அவர் வந்து கல்கட்டாக்கு கார்ல வந்துட்டு இருந்தார். அப்போ அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம், சாந்திப்பூரை நெருங்கும் போது ஒரு கார் ஆக்சிடென்ட்ல அவர் வந்து உயிர் துறந்தார். அப்போ பிரம்ம முகூர்த்தம், ஐயோ ஒரு கிருஷ்ண பக்தருக்கு, அதுவும் சில பிரபுபாதருடைய சீடருக்கு கார் ஆக்சிடென்ட் நடக்குது, இப்படி கூட நடக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன் நடக்க கூடாது? நடக்கலாம். எப்படி வேணா, யாருக்கு வேணா, எங்க வேணா மரணம் வரும். ஆனா நிச்சயமாக அவர் ஒரு ஸ்ரீல பிரபுபாதருடைய சீடர் அப்படிங்கிறதுனால அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல அவர் என்ன பண்ணிட்டு இருப்பார்? கண்டிப்பா சாண்ட் பண்ணிட்டு இருப்பார் இல்லைங்களா? அதுவும் மாயாப்பூர்ல இருந்து கல்கத்தாக்கு போற வரையில சாந்திப்பூர்லயே. அது வந்து இன்னும் வந்து எப்படி ஒரு தாம், கிருஷ்ணருடைய அந்த தாமத்திலேயே இறந்திருக்கிறார். சோ அது வந்து ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இல்லைங்களா? சோ மரணம் எப்படி இருந்தாலும் பிறந்துட்டோம், எப்படியாவது ஒரு நாள் மரணம் நம்மளுக்கு வரந்தா போகுது. ஆனா இந்த மாதிரி ஒரு தாமத்துல பிரம்ம முகூர்த்தத்துல சாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? சோ எப்படி வேணா நம்மளுக்கு மரணம் வரும். சோ ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கறத வந்து நம்ம வந்து யோசிக்க கூடாது. ஏன்னா ஒரு வைஷ்ணவ கல்ச்சர்ல வந்து ஒரு கிருஷ்ண பக்தர் இறக்கிறது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன் சந்தோஷமான விஷயம்? இறப்பு சந்தோஷமான விஷயமா அப்படின்னு வந்து நம்ம பதட்டப்படக்கூடாது. ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணர்கிட்ட போய் சேர்றார், கிருஷ்ணருடைய தாமுக்கு போறார். அது சந்தோஷம் தானே. கூடவே நம்மளுக்கு இன்னொரு உணர்வும் வருகிறது. என்ன உணர்வு அப்படின்னு கேட்டா துக்கமும் வருகிறது, வருத்தமும் வருகிறது. ஏன் அப்படின்னு கேட்டா அவருடைய சங்கத்துல நம்மளால இருக்க முடியல, அவருடைய சங்கம் நமக்கு கிடைக்காம போகிறது, அதனால நம்ம வருத்தப்படுகிறோம். சோ இரண்டு உணர்வும், சந்தோஷமும் இருக்கு, வருத்தமும் இருக்கு. ஏன் சந்தோஷம், ஏன் வருத்தம் அப்படிங்கறது நான் இப்ப உங்களுக்கு சொன்னேன். சோ இதே மாதிரிதான் இன்னொரு இடத்துல போல் கோவிந்த சா அப்படிங்கிறவர் ஒருத்தர், அவரும் வந்து பக்தர் தான், டிசிபிள் தான்.
அவர் என்ன பண்ணினார், அவர் ஒரிசாவை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரிசான்னா ஜெகநாத் பூரி இல்லைங்களா, அங்க அவங்களுக்கு ஜெகநாதர் தானே கண் கண்ட தெய்வம். அப்போ அவர் வந்து ப்ரீச் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ ஜெகநாதருடைய லீலைகளை பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அவர் சொல்லிக்கொண்டு இருக்கவே அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. சோ இது நல்ல விஷயம் தானே இல்லைங்களா? இது யாருக்குமே கிடைக்காத விஷயம். சோ இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். சோ நம்ம அந்த உத்தராயண காலம், தெற்கிலிருந்து சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் போது அந்த 6 மாதத்தில் இதுதான் சிறந்தது, அது அவ்வளவு சிறந்தது இல்லை அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பக்தர்கள் யோகிகளுக்கு, நமக்கு கிடையாது, கிருஷ்ண பக்தர்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது நம்மளுக்கு இங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த ஸ்லோகம். तूमो रात्रिस्तदा कृष्ण सन्मासा दक्षिणायनम् तत्र சாந்திரமசம் ஜோதிர் யோகி பிராப்ய நிவர்த்ததே. புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர். சோ யாரெல்லாம் இந்த மாதிரி நேரத்துல உயிரை விடுறாங்களோ, நைட் டைம்ல தேய்பிறையில சூரியன் வந்து தெற்கு நோக்கி செல்லும் அந்த 6 மாதங்கள்ல யாரெல்லாம் உயிரை விடுறாங்களோ அவங்க வந்து கோலோக விருந்தாவனத்துக்கு போறது இல்ல, சந்திரலோகத்துக்கு போறாங்க. அது சொர்க்கலோகத்துல ஒரு பகுதி கடைசியா இருக்கிறது சந்திரலோகம். அங்க போயிட்டு அவங்களுடைய புண்ணிய பலன்கள் தீரும் வரை அங்கே அனுபவித்து விட்டு மீண்டும் திரும்பி இங்கேயே பிறப்பெடுத்து வருகிறார்கள். சோ அவங்களுக்கு மீண்டும் பிறப்பு இருக்கிறது அப்படின்னு தான் இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில ஸ்ரீமத் பாகவதத்தின் 3வது பலநோக்கு செயல்களிலும் யாகங்களிலும் நிபுணராக விளங்கும் பூலோகவாசிகள் மரணத்தின் போது சந்திரலோகத்தை அடைகின்றனர் அப்படின்னு கபில முனிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி அந்த லோகத்துக்கு போகிறவங்க தேவர்களுடைய கணக்கின்படி 10,000 வருடங்கள் சந்திரன்ல வாழ்றாங்க. அங்க வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது, சோமபானம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அந்த சந்தோஷங்களை எல்லாம் அனுபவிக்கிறார்கள். அப்புறமா புண்ணிய பலன்கள் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பூவுலருக்கு வருகிறார்கள். தம்முடைய ஜடப்புலன்களால் காண முடியாவிட்டாலும் உயர் வகுப்பை சேர்ந்த ஆத்மாக்கள் சந்திரனில் உள்ளனர் என்பதை இதன் மூலம் அறிகிறோம். இப்போ சந்திரனுக்கு நிறைய செலவு பண்ணி நம்ம என்ன பண்றாங்க, சந்திரனால கால் வச்சாங்க, சேட்டலைட் அனுப்புறாங்க. அங்கிருந்து வரும்போது அவ்வளவு செலவு பண்ணி கொஞ்சம் கல்லு மண்ணெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா ஏதாவது ஜீவராசிகளை பார்த்தாங்களா? பார்க்கல. ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஜீவராசிகள் அங்கே இருக்கிறார்கள், அங்கே வசிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா நம்முடைய விஞ்ஞானிகள் அதை நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. சுக்ல கிருஷ்ணே கதி ஏதே ஜகத சாஸ்வதே மதே ஏகயாத்யாத்கணாவிருத்திம் அன்யயா வர்த்ததே புன. வேத கருத்தின்படி இந்த உலகிலிருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில், மற்றது இருளில். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை, ஆனால் இருளில் உடலை விடுபவன் திரும்பி வருகிறான். பலநோக்கு செயல்கள்ல ஈடுபட்டிருக்கின்றவர்கள் தத்துவ அஞ்ஞானிகள் நினைவிற்கெட்டாத காலமாக வருவதும் போவதுமாக உள்ளனர். அதாவது வருவதும் போவதுமான பிறக்கின்றனர் இறக்கின்றனர், பிறக்கின்றனர் இறக்கின்றனர், இந்த மாதிரி வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. உண்மையில் அவர்கள் மோட்சம் அடைவதில்லை, அவங்களுக்கு மோட்சகதியே இல்லை. ஏனெனில் அவர்கள் கிருஷ்ணரிடம் சரணடையாதவர்கள். முதலே நம்ம பார்த்திருக்கோம், விஞ்ஞானிகள் தத்துவவாதிகள் இவங்க கிட்ட வந்து தான் பெரியவன் விஞ்ஞானி அப்படிங்கிற அந்த கர்வம் இருக்கிறது. அந்த கர்வம் இருக்கிறவர்கள் பகவானிடம் என்னைக்குமே சரணடைய மாட்டாங்க. அப்படி சரணடையாதவர்களுக்கு மோட்சம் அப்படிங்கிறது கிடைக்காது. அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதே டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கிறவங்க, தூய்மையான பக்தி தொண்டு பகவான் கிட்ட செய்யறவங்க, நம்ம ஐயோ பகல்ல இறக்குறோமா இல்ல நைட்ல இறக்குறோமா அப்படிங்கறதெல்லாம் பத்தி கவலைப்பட தேவையில்லை. அதெல்லாம் பகவான் பார்த்துப்பார். நைத்தே ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முக்கியதி கஷன
தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோகயுக்த பவார்ஜுன. அர்ஜுனா, இவ்விரண்டு பாதைகளையும் அறிந்துள்ள பக்தர்கள் ஒருபோதும் குழப்பமடைவதில்லை. எனவே எப்போதும் பக்தியில் நிலை பெறுவாயாக. சோ 2 பாதைகள் என்னென்னு சொல்லிட்டார். இத யார் தெளிவா தெரிஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு குழப்பமே ஏற்படுறது கிடையாது. அதனால எப்பவுமே பக்தி தொண்டு செய்யும் போது இந்த குழப்பங்கள் இல்லாமல் ஒரு பக்குவ நிலைக்கு வர முடியும் அப்படிங்கறதா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பரமபுருஷரின் பக்தன் எவ்வாறு தன்னுடைய உடலை விடுவது? ஏற்பாட்டின்படியா இல்லை தற்செயலாகவா? நம்மளால எல்லாம் ஏற்பாடு பண்ண முடியுமா? முடியாது. நம்ம எப்படி இறக்குறோமோ அப்படிதான் நம்ம இறக்க முடியும். நம்மனால நம்ம கையில எதுவுமே கிடையாது. அதனால ஒரு பக்தன் என்ன பண்ணக்கூடாது, அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நம்ம எல்லாம் இப்ப கிருஷ்ண பக்தியில இருக்கிறோம். அதனால அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருந்தாலும் பரவாயில்ல, பக்தி பாதையில நம்ம போகணும்னு முடிவு பண்ணிட்டோம். அப்ப நம்ம அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. கிருஷ்ண உணர்வில் ஆழ்ந்து இருப்பதற்கான சிறந்த வழி. அப்போ கிருஷ்ண உணர்வுல நான் ரொம்ப டீப்பா போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டா, அவருக்கு தொண்டு செய்வது, இல்ல அவருடைய தொண்டர்களுக்கு தொண்டு செய்வது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொண்டுல நம்மளை இணைச்சுக்கணும். சோ இதன் மூலம் ஆன்மீக உலகிற்கான ஒருவனது பாதை பாதுகாப்பானதாக, நிச்சயமானதாக, நேரடியானதாக அமையும். அப்போ நம்மளுக்கு இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற குழப்பங்கள் இல்லாம நம்மளுக்கு நேரடியான ஒரு பாதையை பகவானே வகுத்து கொடுத்துருவார். சில ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். என்ன சொல்றார்? அனாசக்தஸ்ய விஷயான் யதாகம் உபயுஞ்சத அப்படிங்கிறார். ஜட செயல்களில் எந்தவித பற்றும் இன்றி. அப்போ நமக்கு ஆசைகள் இருக்கக்கூடாது. இந்த பௌதீகத்திலே இருக்கிற ஆசைகளை எல்லாம் நாம் துறந்து விட வேண்டும். பௌதீக ஆசைகளை துறந்தவர்களாக நாம் இருக்கணும். எல்லா செயல்களையுமே பகவானுடைய திருப்திக்காக மட்டுமே செய்யணும். எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நம்ம செய்யக்கூடாது. பகவானுக்கு என்ன பிடிக்கும் அதுதான் நம்ம செய்யணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு யுத்த வைராக்கிய, இதுக்கு பேருதான் யுத்த வைராக்கிய. நம்முடைய ஆசைகள், நம்முடைய எல்லாத்தையும் பகவான் எப்படி அர்ஜுனனுக்கு போர் செய்ய விருப்பம் இல்லை, ஆனா கூட பகவான் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக ஒரு குரு சிஷ்யனுக்கு கட்டளை இட்டது மாதிரி அவர் ஏற்றுக்கொண்டு கடைசியில அவர் போர் செஞ்சார் இல்லைங்களா? பகவானுடைய கட்டளையை நிறைவேற்றினார். அதே மாதிரிதான் நம்முடைய ஆசைகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு பகவானை திருப்தி செய்வது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டா நமக்கு அந்த பாதை நல்வழியை காட்டும், உத்தரவாதம் அளிக்கிறார் பகவான் இதன் மூலமாக. வேதேஷு யக்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். இங்க என்ன சொல்றார் அப்படின்னு பாருங்க. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன். சோ பகவானுக்கு நான் பக்தி தொண்டு செய்யறேன் அப்படின்னு அவன் வந்துட்டான், பக்தி பாதைக்கு வந்துட்டான். அப்படி பண்ணினவன் எதுக்கு சமமோ அப்படின்னா, எல்லா வேதங்களையும் கரைச்சு குடிச்சிட்டு, எல்லா யாகங்களையும் செய்தவர்கள், தவம் பல புரிந்தவர்கள், தானம் கொடுத்தவர்கள், அப்புறம் கர்ம ஞான பாதைகளை தேர்ந்தெடுத்துக்கணும், கர்ம ஞானம் செய்தவர்கள், ஞான யோகிகள், இந்த எல்லாம் செய்ததற்கு சமமானவர்கள். அப்போ இது எல்லாமே ஒரு தராசுல வச்சுட்டு இந்த சைடு என்ன வைக்கலாம்? பக்தி யோகத்தை வைக்கலாம். இது சமமாயிடும் அப்படிங்கிறாங்க. இதுல செஞ்ச பலன்கள் எல்லாம் இத்தனையும் செஞ்சு அடையக்கூடிய பலன்கள் பக்தி யோகத்துல நாம இருந்தாவே நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். சோ பக்தி தொண்டு இப்ப சில பிரபுபாதர் ஒரு பியோர் டிவோட்டி, நிச்சயமா அவர் பகவான் கிட்டதான் போய் சேர்ந்திருப்பாரு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. சோ அது நித்தியமான அந்த நிரந்தரமான உன்னத இடத்தை நம்ம கூட ஒரு தூய பக்தராக மாறினால் நம்மளால அடைய முடியும். இந்த மாதிரி ஒரு பக்தி செய்யணும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஒரு ஆன்மீக குருவை சரணடைய வேண்டும். ஆன்மீக குரு சொல்ற மாதிரி அவர்கிட்ட வேதங்களை எல்லாம் கத்துக்கிட்டு
அப்புறம் அவர் செய்யற வழிகாட்டுதலின்படி நம்ம நடக்கணும். வேதங்களை எல்லாம் கற்றுக்கொள்வதுங்கிறது இந்த காலத்துல முடியாத விஷயம், அந்த காலத்துல முடிஞ்சிருக்கலாம். அவர் என்ன சொல்றாரோ அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம நடக்கணும். அதே மாதிரிதான் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடு வீடா போய் பிச்சை எடுப்பாங்க. பிச்சை எடுத்து கொண்டு வந்து குரு கிட்ட கொடுப்பாங்க. குரு கிட்ட கொடுத்துட்டு அதுல ஒரு பங்கை எடுத்து குரு வந்து சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க. அன்னைக்கு கொடுக்க மறந்துட்டார் அப்படின்னா அவங்க சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு அன்னைக்கு இல்ல. இந்த மாதிரியான நியமங்களை எல்லாம் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். வேதங்களை கற்றுக்கொள்வது என்பது சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கற்பனை செய்பவர்கள் பொழுதுபோக்கிற்காக அல்ல. வேதங்களை கத்துக்கிறது ரொம்ப நல்ல ரிலாக்ஸ்டா உட்காந்துட்டு கத்துக்கிற விஷயம் கிடையாது. சோ எதுக்காக நம்ம வேதங்களை கத்துக்கணும்? நம்முடைய குணங்களை வடிவமைப்பதற்காக. நம்ம 3 குணங்களால வசியப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். அது டக் ஆஃப் வார் நடத்திட்டு இருக்குது. நம்ம தமோ குணம், ரஜோ குணம், சத்துவ குணம், இந்த 2 குணங்கள் சஜோ குணமும் தாமச குணமும் நம்மை வந்து இழுத்து போராடிட்டு இருக்குது நம்ம மனசு, இல்லைங்களா? ஒண்ணு இழுக்குது அவங்க பக்கம். நம்ம என்ன பண்ணணும்? அந்த 2 பக்கமும் போகக்கூடாது. அப்ப இந்த குணங்களை வந்து நம்ம கற்றுக்கொள்ள வச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த வேதங்களை கற்றுக்கொள்ளணும். இந்த பயிற்சிக்கு பின்பு குடும்ப வாழ்விலும் நுழைவதற்கும் திருமணம் செய்து கொள்வதற்கும் பிரம்மச்சாரி அனுமதிக்கப்படுகிறான். சோ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சரியமா இருந்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு இல்லற வாழ்க்கைக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. அந்த இல்லற வாழ்க்கையும் எப்படி வாழணும்? அங்கேயும் வந்து ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். ஞானம்னா அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொல்ல ஞான யோகம் கிடையாது. இங்க ஞானம் சொல்றது பக்தி யோகம். அந்த பக்தி யோகத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறத விருத்தி செய்து கொள்ள வேண்டும். எக்ஸ்கியூஸ் மீ. சோ நம்ம இன்னும் அடுத்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். நம்ம சத்துவ குணத்துல இருக்கும்போது செய்கின்ற செயல்கள் என்ன பலனை கொடுக்கும், ரஜோ குணத்துல இருக்கும்போது செய்கின்ற பலன்கள். ஒரே ஒரு எக்ஸாம்பிள், தானம் கொடுக்கிறோம். அந்த தானம் நம்ம எந்த குணத்துல கொடுக்கிறோம்? சத்துவ குணத்துல இருக்கும்போது கொடுக்கிறோமா, ரஜோ குணத்துல இருக்கும்போது கொடுக்கிறோமா, தமோ குணத்துல இருக்கும்போது கொடுக்கிறோமா? எந்த தானம் சிறந்தது, எந்த தானம் பயனற்றது அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. அது பின்னாடி சாப்டர்ல ரொம்ப விரிவா பார்ப்போம். குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று, இப்ப பிரம்மச்சாரியா இருந்தா கிரகஸ்தனா மாறினா இப்ப வந்து வனப்பிரஸ்தம். வனப்பிரஸ்தம்னா 50 வயசுக்கு மேல குடும்ப வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்று வனப்பிரஸ்தத்தை ஏற்று வனங்களிலே வாழ ஆரம்பிக்கிறான். அங்க என்ன டிரெஸ் எல்லாம் கிடையாது, மரப்பட்டைகளை உடையாக அணிந்து கொள்கிறது. சோ சவரம் செய்யாமல் இருப்பது, இந்த மாதிரி தவங்களை மேற்கொள்ள வேண்டும். பிரம்மச்சரிய, கிரகஸ்த, வனப்பிரஸ்த, இறுதியா ஒண்ணு இருக்கு சந்நியாசம், அந்த ஆசிரமம். சோ இந்த மாதிரி விதிமுறைகளை வந்து பின்பற்றுவதன் மூலமாக, எதுக்காக இந்த விதிமுறைகளை எல்லாம் பின்பற்ற வேணும்? நம்ம ஒரு பக்குவ நிலைக்கு வரணும். சோ இந்த அதுக்கப்புறம் அவங்க வந்து உயிரை விடும்போது சில பேர் வந்து ஸ்வர்கலோகத்துக்கு போறாங்க. அதை விடவும் முன்னேறியவர்கள் வந்து பிரம்ம ஜோதியில கடக்குறாங்க. இல்லைன்னா அதுக்கும் மேலே இருக்கிற வைகுண்ட லோகத்துக்கு போறாங்க. சில பேர் அதுக்கும் மேலே இருக்க பகவானுடைய பூலோக விருந்தாவனத்தை அடைகிறார்கள். இதுதான் வந்து வேத இலக்கியங்கள் சொல்லப்பட்ட பாதை. இருந்தாலும் கூட கிருஷ்ண உணர்வின் மகத்துவம் என்னென்ன, கிருஷ்ண உணர்வு எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே பக்தி தொண்டில் ஈடுபடுவதன் மூலம் பற்பல ஆசிரமங்களின் சடங்குகள் அனைத்தையும் ஒரே அடியில் கடந்து விட முடியும். சோ நீங்க இந்த ஆசிரமங்கள்ல இருந்து அங்க இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து பகவானை போய் சேருவதை விட, பக்தி யோகம் கிருஷ்ண உணர்வில இருந்தால் மட்டுமே போதும், கிருஷ்ண உணர்விலே பக்தி தொண்டு செய்தால் மட்டுமே போதும். இந்த ஆசிரமங்கள்ல கடைபிடிக்க வேண்டிய எல்லாத்தையுமே கடைபிடித்ததற்கு சமம். இதுவும் வந்து நம்ம இந்த மாதிரி பக்தி கிருஷ்ண உணர்வுல இருந்தாலும் நம்ம வந்து பகவானை அடையலாம். இந்த சடங்குகள் அனைத்தையும் ஒரே அடியில, ஒரே ஸ்டெப்ல, கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிற ஒரே ஸ்டெப்ல கடந்து விடலாம். இந்த அத்தியாயங்கள் ஏட்டுக்கல்வி அல்லது மனு அனுமான மூலமாக அறிந்து கொள்ள முயலாமல் தூய பக்தர்களின் சங்கத்தில் கேட்டறிய வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தினாலோ இல்ல சமஸ்கிருத அறிவை கொண்டோ
நம்மனால வந்து தெளிவா தெரிஞ்சுக்க முடியாது. அதை யார்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்? தூய பக்தர்கள் கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து பகவத்கீதை இதுதான் சொல்லுது. சோ யாருக்கு வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கிறதோ அவனால மட்டும்தான் பகவத்கீதையினுடைய இந்த அத்தியாயங்களை எல்லாம் நன்றாக உள்ளது உள்ளபடி புரிந்து கொண்டு அதை வந்து நம்மளுடைய லைஃப்லயும் வந்து அதை ஃபாலோ பண்ண முடியும். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவனது வாழ்வு தவங்கள், யாகங்கள், தானங்கள், தத்துவங்கள் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு புகழத்தக்கதாக மாறிவிடும். சோ யார் உள்ளது உள்ளபடி அதை கேட்டு செஞ்சு ஒரு குருவினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நடந்து அதை ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை புகழத்தக்கதாக இருக்கும். ஏனெனில் இந்த செயல்கள் எல்லா பலன்களையும் ஒருவன் கிருஷ்ண உணர்வின் மூலம் எளிமையாக அடைய முடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அவனுடைய கிருஷ்ண பக்தி தான். சோ பகவத்கீதையின் மீது சற்று நம்பிக்கை உடையவன் பகவத்கீதையை பக்தனிடமிருந்து மட்டுமே கேட்க வேண்டும். ஒரு பக்தன் தானே வந்து நம்மளுக்கு வந்து பக்தியை தர முடியும் இல்லைங்களா? அதனால ஒரு பக்தன் யாரு கிருஷ்ணருடைய பக்தரோ அவர்கள் கிட்ட இருந்து தான் கேட்கணும். சோ ஏன்னா பக்தர்கள் தான் அந்த பக்தியை வந்து புரிந்திருக்கிறாங்க. அவங்கனால மட்டும்தான் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அதனால அந்த பக்தியை வந்து மற்றவர்களுக்கும் கொடுக்க முடியும். வேறு எவரும் பகவத்கீதையின் குறிக்கோளை பக்குவமாக புரிந்து கொள்ள முடியாது. அபக்தர்கள்னால, நாஸ்திகர்கள்னால பகவத்கீதையினுடைய கருத்துக்களை பகவான் என்ன சொன்னார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுமா? முடியவே முடியாது. பகவத்கீதையை கிருஷ்ண பக்தரிடமிருந்து கேட்க வேண்டும். சோ மத்தவங்க கிட்ட கிடையாது. கற்பனையாளர்களிடமிருந்து கேட்க கூடாது. ஏன்னா அவங்களோட கருத்துக்களை தான் சொல்லுவாங்க. பக்தனை தேடுபவன் அதிர்ஷ்டவசமாக பக்தனது உருவை பெறும்போது பகவத்கீதை உண்மையாக படிக்கவும் புரிந்து கொள்ளவும் தொடங்குகிறான். எப்ப ஒரு பக்தனுக்கு ஒரு உண்மையான பக்தனுடைய ஒரு தூய பக்தனுடைய அந்த ரிலேஷன்ஷிப், இப்ப நம்மளுக்கு எப்படி இஸ்கான்கள் ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்திருக்கு இல்லைங்களா, ஒரு சத் சங்கத்துல இருக்கிறதுக்கு. சோ இந்த மாதிரி ஒரு நல்ல நிறுவனத்திடமிருந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது நம்மளுடைய அதிர்ஷ்டம் தான். அப்பதான் நம்ம அதை வந்து உண்மையா தெரிஞ்சுக்க முடியும், உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்க முடியும். பக்தர்களின் சங்கத்தில் முன்னேறும் போது அவனது பக்தி தொண்டு நிலை பெறுகிறது. சோ அது வந்து ஸ்டடியா இருக்கு அப்போ அவனோட பக்தி. சோ அந்த தொண்டு கிருஷ்ண ராமம், ரூபம், குணம், லீலை மற்றும் இதர விஷயங்களை பற்றிய சந்தேகங்களை நீக்குகிறது. அப்படி பக்தர்கள் கிட்ட இருந்து கிருஷ்ணரை பத்தி கேட்கும் போது கிருஷ்ணர் மேல இருந்த கிருஷ்ணர் செய்த லீலைகள், ரூபம், நாமம், லீலை இதுல வந்து நிறைய சந்தேகங்கள் நமக்கு வரும். அந்த சந்தேகங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது. அப்படி சந்தேகங்கள் நீக்கப்பட்டவரது அதனுடைய அவன் வந்து தீவிரமா பக்தி செய்ய தொடங்குறான். அப்போ பகவத்கீதையை படிப்பது எப்படிங்கிறது வந்து அதுல ஒரு டேஸ்ட் வந்துருது நம்மளுக்கு. அப்போ டேஸ்ட் வந்தோம்னா அதை படிக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ஆவலா இருக்கிறோம். எப்போதுமே கிருஷ்ண உணர்வின் நிலையை அடைகிறான். அப்போ அதை படிக்கும் போதெல்லாம் கிருஷ்ண உணர்வு வருகிறது. முன்னேறிய நிலையில் அவன் கிருஷ்ணரின் மீதான பூரண அன்பினை பெறுகிறான். அப்போ கிருஷ்ணரை வந்து ஒரு நொடி பொழுது கூட அவனால மறக்க முடியல. கிருஷ்ணர் மேல அவ்வளவு ஒரு பற்று வந்து வச்சுது. வாழ்வின் இந்த மிக உயர்ந்த பக்குவ நிலை ஆன்மீக வாழ்வில் உள்ள கிருஷ்ணரின் இருப்பிடமான கோலோக பிருந்தாவனத்துக்கு பக்தனை கொண்டு செல்கிறது. சோ இப்ப அந்த பக்குவ நிலை வந்தோடனே அவனுக்கு வந்து என்ன மாதிரி பக்தி செய்யறான் அப்படின்னா பிரேம பக்தி. பகவான் மேல அப்படி ஒரு அஃபெக்ஷன். அந்த மாதிரி ஒரு பக்தி செய்யும் போது நிச்சயமாக அவன் பகவானுடைய அந்த தாம், உயர்ந்த பரமம் தாம், அந்த பரந்தாம் அந்த இடத்தை வந்து அடைகிறான், கோலோக பிருந்தாவனத்தை. அங்கே பக்தன் நித்தியமாக என்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறான். அங்க போய் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுனால அவனுக்கு நித்தியமும் ஆனந்தமே கிடைக்கிறது. சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. இதுதான் பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லி இருக்கிறார். சோ பகவானை அடையும் வழி என்ன அப்படிங்கிறது தான் the supremacy of devotion in attaining the supreme. இதுதான் இந்த 28வது ஸ்லோகத்துல நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா.